Hello friends, welcome to Selson friends. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பேக்கரி ஷாப்புக்கு தேவையான பிபி கவர்ஸ். பேக்கரி ஷாப்பில் ரஸ்க்கு, பன்னு, ப்ரெட்டு இந்த மாதிரிக்கு பேக்கிங் பண்ணுறதுக்கு தேவையான பிபி கவர்ஸ், பிரிண்டட் பிபி கவர்ஸ் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயில்ஸாக அதை பற்றி பார்ப்போம். இப்போ பேக்கரி ஷாப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை பேக்கிங் பண்ணுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ், அதாவது பன்னு, ப்ரெட்டு, மில்க் ரஸ்க்கு, ஸ்நாக்ஸில் பார்த்துட்டிங்கன்னா சிப்ஸு, சேவு, மிச்சர், காரம், முறுக்கு இந்த மாதிரிக்கு நிறைய ஐட்டம்ஸ் பேக் பண்ணுறதுக்கு பிபி கவர்ஸ் தான் மெயினாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரிங்க பிபி கவர்ஸ் தான் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது பெஸ்ட் லுக்கில், அந்த ஹை லுக்கில் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாங்க அதை பற்றி ஒவ்வொன்றா டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இப்போ நீங்கள் ப்ரெட்டு பேக் பண்ண போகிறீங்க, ப்ரெட்டு பேக் பண்ணுற கவர்ஸ் வேணும் அப்படின்னா கெசட் டைப் மாடல் கவர்ஸ் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கெசட் டைப் மாடல்ஸ்லேயும் உங்களுக்கு அந்த ப்ரெட்டோட குவாலிட்டி, இமேஜ் குவாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினலாக இருக்கும். அதாவது நீங்கள் சிலிண்டர் போட்டு அடிக்கிறதுக்கு ஈக்குவலான ஒரிஜினல் ரிசல்ட் வந்து நம்ம அந்த பிபி கவரில் எடுத்து கொடுக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ ரஸ்க்கு பாக்கெட்டு பார்க்கிங்க அப்படின்னா சாம்பிள்ஸ் பாருங்கள். இது வந்து ரஸ்க்கு பேக்கிங் பண்ணுறதுக்கு தேவையான பிபி கவர் நம்ம பண்ணி கொடுத்தது. அந்த இமேஜ் குவாலிட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இமேஜ் குவாலிட்டியை பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு ஹை லுக் அண்ட் ஒரிஜினல் குவாலிட்டியாக இருக்கும். ரஸ்க்கு நீங்கள் ஒரிஜினல் இமேஜ் எப்படி போட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் எடுப்பீங்களோ அதே அளவுக்கு நம்ம பிபி கவராக ரிசல்ட் எடுத்து கொடுக்கலாம். ரிசல்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி கவர் குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது கவர் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரிக்கு ஒரு ஹை குவாலிட்டி அண்ட் ஹை லுக்கில் நம்ம கவர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரிக்கு உங்களோட பேக்கரி ஷாப்புகளுக்கோ இல்லை உங்கள் ஸ்நாக்ஸ் நீங்கள் பேக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான பேக்கிங் கவர்ஸ் எல்லாமே நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா இது பிரெட் பேக்கிங் பண்ணுறதுக்கான கெசட் மாடல் கவர்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும், கெசட் மாடல் கவர்ஸ். இது வந்து பிரெட்டு பேக்கிங் பண்ணுறதுக்கு. ப்ரெட்டோட அந்த இமேஜ் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஹை லுக்கான குவாலிட்டியில் இருக்கும். உங்களுக்கு ஒரு ரியலிஸ்டிக்காக அந்த ஒரிஜினல் இமேஜ் வந்து உங்களுக்கு அந்த கவரில் கிடச்சிருக்கும். அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டி லுக்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹை குவாலிட்டி லுக்கில் நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். சிங்கிள் கலர்லேருந்து டபுள் கலர், மல்டி கலர் இந்த மாதிரிக்கு எல்லா வெரைட்டிஸுமே உங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியும். இப்போ சிங்கிள் கலர், டபுள் கலர் அந்த மாதிரிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரிக்கு இமேஜஸ் வராது. ஒரு டிண்ட் மாணிக்கோ, ஒரு பிளெயின் டிண்ட் மாணிக்கோ இல்லை உங்கள் நேம் போட்டு நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டில் 3 கலர். இந்த மாதிரிக்கு உங்களுக்கு ப்ளைனாக உங்களோட திங்ஸ் எதுவும் போடாமல், இப்போ உதாரணம் ப்ரெட்டுன்னு போடாமல், மிக்சர்னு போடாமல் இந்த மாதிரிக்கு உங்களுக்கு பிளெயின் கவராக பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். எந்த இதுவும் ப்ராடக்டோட இமேஜ் போடாமல் ஒரு 3 கலரில் பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரிக்கு நீங்கள் பிரிண்ட் பண்ணும்போது உங்களுக்கு காமனாக நீங்கள் சேவுக்கு, மிச்சருக்கு இந்த மாதிரி காமனாக நீங்கள் பேக் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரிக்கு டபுள் கலர்லையும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இது வந்து டபுள் கலர் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பேக் பண்ணுறது காமனாக போட்டாச்சு. காமன் லெட்ரு போட்டோம் அப்படின்னா நீங்கள் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எதுனாலும் பேக் பண்ணிக்கிற மாதிரிக்கு ஒரு காமனான சைஸில் காமனான டபுள் கலரில் நம்ம போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரிக்கு உங்களோட தேவைகள் எதுவாக இருக்கோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரிக்கு நம்ம கவர்ஸ் பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். டபுள் கலரோ, சிங்கிள் கலரோ, மல்டி கலரில் பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். சிங்கிள் கலர் பிபி கவரை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிங்கிள் கலர் பிரிண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர் வந்து அந்தளவுக்கு ஃபினிஷிங்கோ அந்தளவுக்கு லுக்கோ உங்களுக்கு கிடைக்காது. அட்லீஸ்ட் குறைஞ்ச ஒரு டபுள் கலராச்சும் பண்ணுறீங்க அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங் லுக் வந்து கிடைக்கும். ஸோ அதில் மல்டி கலர் பண்ணுறீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். பெஸ்ட்டு உங்களோட ப்ராடக்ட் எதுவோ அந்த ப்ராடக்ட்டை போட்டு உங்களுக்கு மல்டி கலரில் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுவுமே 3 கலரில் போட்டு உங்களுக்கு நம்ம பண்ணதான். 3 கலரில் ஃப்ரண்டில் பார்க்க நல்ல ஒரு ஹை லுக்கில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரிக்கு உங்களுக்கு தேவையான கவர்ஸ், தேவையான கலர்ஸ் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுப்போம். மேலும் விவரங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.